Hi friends, welcome back to my channel Online Trending. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து ஒரு ஆர்கனைசர் தான். ஸோ மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் தான். ஸோ எதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ இப்போ பார்க்குறது வந்து ஒரு கிட்ஸு இன்னர் வேராக இருந்தாலும் சரி, நம்மளோட இன்னர் வேர் இந்த சாக்ஸு இல்லை கர்ச்சீஃபு இன்னர் வேர் இந்த மாதிரி இல்லை இயரிங்ஸ் செட்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இதே மாதிரி பாக்ஸ் நான் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு வந்து ரிவ்யூ பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ அதில் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். இதோட ரேட் என்ன, இது வந்து நான் மீஷோவில் தான் வந்து இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லாமே வந்து நான் மீஷோவில் தான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த ஆர்கனைசர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ப்ராடக்டோட கோடு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து இதுவும் ஒரு ஆர்கனைசர் தான். ஸோ இதில் இது என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபுல்லாக பார்த்துடலாம். மீஷோவில் வந்து இப்போ ஸ்மார்ட் காயின்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் இன்னுமே வந்து கம்மியான ப்ரைஸுக்கு வந்து ப்ராடக்ட் வந்து வாங்கலாம். ஸோ இந்த இது என்ன அப்படின்னா பேங்கிள்ஸ் ஆர்கனைசர் தான். ஸோ நம்ம வந்து விலை கொடுத்து நம்ம வந்து ஒரு பார்ட்டி வேருக்கு நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நம்மளுக்கு வளையல்லாம் நம்ம வந்து போடுவோம். பட் அதை வந்து ஓப்பன் இதில் வைக்கும்போது அது வந்து ஸ்டோன் வளையல்லாம் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து கருத்து போகுது. ஸோ மெட்டல் வளையல் வாங்கும்போதும் அதுவும் கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. ஸோ இந்த மாதிரி காற்று போகாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய வளையல் வந்து சேஃப்டியாக இருக்கும். ஸோ அந்த இதுக்காக தான் வந்து இது ஒரு ஆர்கனைசர். ஸோ நான் வந்து அடிக்கி நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத ஷார்ட்ஸில் அப்லோடு பண்ணுறேன். ஸோ அதோட நான் வந்து சில டிப்ஸும் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஸோ இந்த பாக்ஸும் வந்து ஈஸியாக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும், ஹேண்டில் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து வெளியே போகிறீங்க அப்படின்னா ஈஸியாக ஹேரி பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸுமே வந்து பிலோ 250 தான். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத அப்கமிங் வீடியோஸை தனியாக ஒரு வீடியோஸ் வந்து உங்களுக்கு போடுறேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இது வந்து ஷர்ட் ஆர்கனைசர் தான். இந்த ஷர்ட் ஆர்கனைசர்லேயே வந்து நிறைய விதமான ஆர்கனைசர் வந்து நமக்கு வந்து மீஷோவில் வந்து கிடைக்கிது. ஸோ மீஷோவில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கிது. நான் ஆர்டர் பண்ணது வந்து காம்போ 2. ஸோ இதில் வந்து இந்த கலர்ஸ் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து ஒரு புதுசாக ஒரு ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னா கஸ்டமர் ரிவ்யூ வந்து பார்ப்பேன், இன்னும் கொஞ்சம் ரிவ்யூஸ்லாம் பார்ப்பேன். ஸோ ஒரு ப்ராடக்ட் வந்து எப்படி நம்ம ஆன்லைனில் ஃபஸ்ட் டைம் நம்ம வாங்கும்போது எந்த மாதிரியான குவாலிட்டிலாம் பார்க்கணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். ஸோ நான் வந்து இந்த ப்ராடக்ட்டை வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு இப்போ பார்த்தீங்களா சிப்பு வந்து ஓப்பன் பண்ண முடியல, இழுக்கும்போது கிழிஞ்சிருச்சு. ஸோ அதனால் நான் வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோவில் காமிச்சிருக்க ஆர்கனைசர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.